நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம வந்து கிரைண்டிங் த டீத், அதாவது குழந்தைங்க தூக்கத்துல நரன்னு பல்ல கடிக்கிறாங்க. சோ அந்த தூக்கத்துல பல்லு கடிக்கலாம். இது ஒன் ஆஃப் த ரீசன். சோ இதுக்கு என்ன சொல்யூஷன்? சோ மன அழுத்தம் இருக்கு அந்த குழந்தைக்குன்னா, அந்த குழந்தைகிட்ட நீங்க டெய்லி நைட்டு அந்த டே ஃபுல்லும் நடந்ததை கேளுங்க. அதுக்கான சொல்யூஷன் அன்னன்னைக்கே கொடுத்துருங்க. சோ ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை இருக்கலாம், இல்ல டீச்சர்ஸ் ஏதாவது அசிங்கப்படுத்தி இருக்கலாம், திட்டி இருக்கலாம், அடிச்சு இருக்கலாம், ஹோம்ஒர்க் பண்ணலன்னு ஏதாவது பனிஷ் பண்ணிருக்கலாம். சோ அதுக்கு அவங்களுக்கு அன்னைக்கே வந்து அதுக்கான மன ஆறுதல் அமைதியை வந்து நீங்க கொடுக்கணும். சோ இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, நான் மிஸ் கிட்ட பேசுறேன், உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு நைட் நல்ல மாரல் ஸ்டோரிஸ் சொல்லி தூங்க வைக்கணும். சோ அவங்களோட மன அழுத்தத்தை, ஸ்ட்ரெஸ்ஸை பேரண்ட்ஸே வந்து அன்னன்னைக்கே ரிலீவ் பண்ண முடியும். சோ அதை பண்றது மூலமா குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் போய் அதனால பல்லு கடிக்கிறாங்கன்னா அதை சரி பண்ணிக்கலாம்.